हाई फ्रेंड्स नाम इनकी वीडियो वो टेक्स्ट क्रियेट पड़े अब पापे अब वो एप्ली ईसिया क्रियेट पड़ना मोबाइल एप्ली ईसिया क्रियेट पड़ना अब नम वीडियो शार्टा चलिकोको नहीं नम्बर चेनल्क मरकाम सब्सक्राइब वे वाँ वीडियो को पता अप्लिकेशन डाउनलोड पड़ो आप नेम पता पिक्सल ऐप प्ले स्टोर अवेलेबल की डिस्क्रिप्शन लिंक इत नहीं डनलोड पड़े वह इंटरफेस वो इप्डा सो नाम इलिक टेक्स्ट वो ना यूसा सो गेमिंग चेनल वो ना यूस तमने वो टेक्स्ट यूस पड़े पाक ना कलरफुल ग्लोव रीसंटा नम चल टू के अड़ती लव अंड सपोर्ट ओके एप्ली क्रियेट पड़े अब पाक फर्स्ट वो डिफाल्टा डिलीट पड़े न्यू टेक्स्ट आड पड़नों सो इत वो एदावर एक्सापल् एदावल इंप पाती डेलग्पे तमिल को यूस पड़ा सो अंत डयल्क वो ना उन्हें ट्रे पड़े सो नहीं टन सर कैप्स मट यूस पमिल कैप्स को ना कैप्स मट यूस पड़ूंगा पाती त्री डाट कॉर्नर सो अगर क्लिक पड़ी इमेज सईजन और आपशन क्लिक पड़ी वादा यूट्यूब तमिल कुत्तें यूट्यूब तमिल्कुकेदा करेक्टा सईजा सो वो इउंड कलर वो ना चेंज पड़ी कटे टेक्स्ट वो ना तरीनियाँ बेक्रउंड कलर अटोटो कलर वो ना मतें सो कलर और आपशन अतना कलर मैं ओके टेक्स्ट वो ना पेसा वो टेक्स्ट सईजन और आपशन ना पेसा पड़ी वो इतना नम फांट इंसर्ट पड़नों अब फांटन और आपशन की ना कुटीन की अब स्क्रोल पड़े वादी मीम फांटन और आपशन सो नहीं ओके कुछ अंतमी फांट वो रेडी आगे कलर पड़नों कलर वो ना इंपार्ट आना ना पारें की स्क्रोल पड़े वादी कलर और आपशन ना पाती की टी कलर ग्रेनेट अब रेम ग्रेनेट अब सेकंडा और आपशन सो नहीं कुछ सैडल वो प्लसन कुछ सो रे सैड रे पाती अपोडा अपोडे ना स्क्रोल पड़े इत वो अपोड इत वो डनवेड सो नहीं एप्डी कलर कोई पर अडुक यो डो को ना अपो डो वह डनवेड ना इलर को सो डनवेडुक ना आरेंज को सो अर कलरफुल पाती ना कलरफुल सेन्टर वो आड पड़ी के प्लस अड्ड पड़ी के आड पड़े नहीं सेन्टर अद्वे वो यो को इनको नल सो उष्ट टेक्स्ट एपी वो अब ना वो कुछ ओके इतना कलर ओके अड़ती वो सईज वो इनको पेस पड़ी के ऐसा वो ना क्लियर वो ना पेस पड़ी करें ओके अत अब स्क्रोल पड़े वादी अब स्टल अब आपशन बी मारे पटो नहीं स्लैंटिंग और ई मारे को अभी टच पड़ी अब एल वेड स्लैंटिंग मारो सो नहीं अब टिक्त वादीना सो अब इन लाइट सैड अब कुछ स्क्रोल पे वादी अब की पाती मूण आपशन स्ट्रोक शेडो इन शेडोन मूणुमें इंपार्ट फर्स्ट वो नम्बर स्ट्रोक एनबल पड़ी फैल वो स्ट्रोक कलर वो ब्लैक कलर सो अत नम इनर शेडो कोडो को शेडो को यो कलर सेलेक्ट पड़नों टेक्स्ट इन कलरको अभी वो सेलेक्ट पड़नों येलो कलर सेलेक्ट पड़े फुला वजुकन आक्युपेशन अब की पाती ब्लू रेडियस अभी वो फा वें अब वो ग्लो आगे ना टेक्स्ट अत इनर शेडन और आपशन पे क्लिक पड़ी एनबल पड़े अब येलो को येलो को फचल इंतजन अब अब स्ट्रोक एनबल पड़ी स्ट्रोक वो आफ़ी विटें इतनी टेक्स्ट वो फुल कंप्लीटा रेडी आ सो इन कुछ हईलेटा तरह नहीं स्ट्रोक एनबल पड़ी सेम कलर वजचिकल वेट पड़ेंगे इन वो काटे वो स्ट्रोक एनबल पड़ी के पड़े वो यो कलर को अब इनको हईलेटा
ஸோ பாருங்கள் ஸ்ட்ரோக் எனபிள் பண்ணி ஜஸ்ட் ஒன்றில் வச்சாலே போதும், நல்லா வந்து ஹைலைட்டாக தெரியும். ஓகே, நீங்கள் இது வந்து டெக்ஸ்ட்டு ஈஸியாகவே ரெடி பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து கீழே ஏன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஸோ நீங்கள் அதை கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்டைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா ப்ரௌஸ் சேவ் அப்படின்னு வந்து ரெண்டு ஆப்ஷன் வரும் பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் வந்து சேவ்னு கொடுத்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட்டோட ஸ்டைல் வந்து அப்படியே சேவ் ஆயிரும். ஸோ இப்போ நான் வந்து பண்ணி கட்டுற பாருங்கள், சிம்பிளாக ஒரு டெக்ஸ்ட்டு க்ரியேட் பண்ணிட்டு ஈஸியாக மாற்றலாம். பண்ணி கட்டுறேன் பாருங்கள், நியூ டெக்ஸ்ட் க்ரியேட் பண்ணிட்டு இப்போ நான் வந்து இன்னொரு டெக்ஸ்ட் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ க்ரியேட் பண்ணிட்டேன் அப்படின்னா டெக்ஸ்ட்டை வந்து நான் சைஸ் இன்னும் கொஞ்சம் வந்து பெருசு பண்ணி வச்சுக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். ஸோ ப்ரௌஸில் போயிட்டு நீங்கள் ரீசெண்டாக பண்ணால் சேவ் பண்ணால் அந்த இது இருக்கும், லாஸ்ட்டாக நீங்கள் கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், சிம்பிளாக வந்து வேலை முடிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் வந்து பெருசு பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், அதே டெக்ஸ்ட்டு அதே ஸ்டைலில் வந்து வந்துடுச்சு. இப்போ வந்து எப்படி வேறு வேறு கலரில் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து அந்த செகண்ட் டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு பிடிச்ச கலர் கொடுக்கலாம், நான் வந்து ப்ளூ கலர் கொடுக்குறேன். ஸோ எப்பவுமே எல்லோ ப்ளூ தான் மேட்சிங்க, அதனால் ப்ளூ கலர் கொடுக்குறேன். ஸோ மூணு லேயருக்கு நீங்கள் ஒரு லேயருக்கு என்னென்ன கலர் வேணுமோ அதை கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து எல்லாத்துலேயுமே கலர் சேஞ்ச் பண்ணணும், ஷேடோவிலேருந்து ஸ்ட்ரோக் வரைக்கும். நீங்கள் எனபிள் பண்ண அந்த கலர் இருக்கு இல்லையா, அதை வந்து கரெக்டான எந்த கலரோ அந்த மேட்சிங் கலர் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு லுக்கில் வந்துடும். ஸோ இப்போ வந்து கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ வந்து இதுலேயே இன்னொரு மாடல் இருக்குது, அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் கொடுத்த கலர் ஆப்ஷனுக்குள்ளே போய்க்கோங்க. போயிட்டு நீங்கள் வந்து மூணு கலர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, ஸோ அதில் நீங்கள் வந்து லாஸ்ட்டாக ஒன்று கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்க இதுதான். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ண அப்படின்னா சென்டராக ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை நல்லா சென்டரில் கொண்டு வந்து பிளாக் அடித்த மாதிரி கொண்டு வந்துடுங்க. இப்போ வந்து அப்படியே தள்ளிட்டு வந்து சென்டரில் வச்சுருங்க. இப்போ ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னொரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஸோ இப்படி வந்து க்ரியேட் பண்ணிங்கன்னா இன்னும் வந்து அட்ராக்டிவாக இருக்கும். இதில் நீங்கள் வந்து லேசாக வந்து ஸ்ட்ரோக் எனக்கு பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் நான் ப்ளூ கலருக்கும் அதே மாதிரி பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து கொடுத்துட்டு அதே மாதிரி கலர் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு லாஸ்ட்டில் போயிட்டு பிளாக் அடித்த மாதிரி கொடுத்துருங்க சென்டரில் வந்துட்டு. கொடுத்துட்டு வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்து நடுவில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியும். பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் ஒரு கலர்ஃபுல்லாக தெரியும். வெயிட் பண்ணுங்கள், நான் இன்னொரு டைம் உங்களுக்காக பண்ணி காட்டுறேன். ஸோ இப்படி தான் அதை அப்படியே சென்டரில் கொண்டு வந்து இப்படி வச்சுட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு லுக்காக இருக்கும். அந்த டெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு லுக்காக இருக்குது. ஸோ அந்த டெக்ஸ்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது ஈஸியாகவே நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. கேமிங் சேனல் வச்சுருக்கவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரம் பிஎஸ் எடிட்ஸ்.